அதாவது நாய்களை பாதுகாக்க தான் உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி நடிகை நிவேதா பத்ராஜ் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த நாயமா? எந்த நாயை பாதுகாக்க ஓட்டு போட்டாங்களா? அப்போ இனி நாய்களுக்கு விடிவு காலம் கிடைச்சிடும். 2 பேரும் ஒரே படத்தில் நடிச்சிருக்காங்க, நட்பு இருக்கு அப்படின்னும் பொழுது இப்போ நம்ம தெருவில் இருக்க திருநாய்களுக்குலாம் ஒரு விடிவு காலம் பிறந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். இனிமேட்டு வந்து நாய்களுக்கு வந்து சோறு வைக்கலாம், பிரச்சனை இருக்காது. அதுகளுக்கான ஊசி போட்டுருவாங்க, அதுகளுக்கு பாதுகாப்பான சொகுசானதெல்லாம் இருக்கும். ஆனால் நமக்கு இன்னைக்கு விடிவு காலம் வரும்னா இன்னொரு 6 மாதம் ஆகும். இல்ல திரு விஜய் அவர்கள் மேல ஒரு அன்புன்னு எடுத்துக்கிறதா அப்படின்ற. ஏன்னா இதான் வந்து அவங்க தற்கொலைத்தனமா பண்றாங்கன்ற அந்த விமர்சனம் வருது இல்ல தேவையில்லாம. அன்பை போய் தற்கொலைத்தனம்னு சொன்னா என்ன சொல்லி அர்த்தம்? ஒரு பொண்ணை நிக்க வச்சுட்டு இங்கிட்டு ஒருத்தர் மாறி கிஸ் அடிச்சாங்க, அது தற்கொலைத்தனமா? நான் அதனால எப்பயுமே இன்டெப்தா போக விரும்பல. நான் திரும்பவும் சொல்றேன், நான் பர்சனலா இன்டெப்தா போக விரும்பல. என்னை வந்து நோண்டாதீங்க, போகிறதுக்கு நான் போகிறேன். செந்தில் பாலாஜி கிட்ட கூட ஒருத்தர் வந்து ஆர்குமெண்ட் நடந்துச்சு, எனக்கெல்லாம் வந்து நீங்க அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னாரு. அது கொஞ்சம் தொங்கி போச்சு ஒரு மாதிரி. அவரை வந்து என்ன கட்டமைச்சிங்க பிம்பமா நீங்க? அவரை யார் நெருங்க முடியாது, அவர் அப்படி இப்படி அவர் எல்லாம் சொன்னீங்களா? ஆனா இன்னைக்கு அதை தாண்டி சாமானிய வீட்டு பிள்ளை கேள்வி கேட்கறானா இல்லையா?